இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்பில் இருக்க கெமிக்கல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். திஸ் இஸ் தீபிகா, டயட்டீஷியன் ஃப்ரம் 60 இருக்கேன். உப்பே ஒரு கெமிக்கல் தான். உப்பில் என்ன கெமிக்கல் இருக்க போது இருக்கு. உப்பு, சோடியம் குளோரைன் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதையும் தாண்டி உப்பில் 2 கெமிக்கல் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா சிலிக்கான் டை ஆக்சைடு அண்ட் பொட்டாசியம் அயோடைடு. இந்த உப்பு இப்படி மணலாக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு சிலிக்கான் டை ஆக்சைடு சேர்க்குறாங்க. அண்ட் உப்பில் பொட்டாசியம் அயோடைடு எதுக்காக சேர்க்குறாங்க அப்படின்னா உப்பில் அயோடின் லெவல்ஸை அதிகப்படுத்துறதுக்காக. இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இல்லாமல் உங்களுக்கு உப்பு வேணுமா, என்ன பண்ணணும் அப்படின்னா கல்லுப்பு எடுத்துக்கோங்க, மிக்சியில் போடுங்க, ஒரு ஓட்டுங்க. அதை ஃபுட்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணால் கெமிக்கல் ஃப்ரீ உப்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி இன்னும் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 60 ஹெல்த் கேர் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.